வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பைக் ரிலேட்டட், டிரைவிங் ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம நிறையா போடுவோம், சரிங்களா? இப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம நைட் டிரைவிங் பண்ணுறப்ப எதிர்த்தாப்புலேருந்து வர வண்டியை பார்த்திங்கனாக்கா ஹை பீமில் வருவாங்க. சிட்டிக்குள்ளே வரப்போ லோ பீமில் வரணும் கூட அவங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் அவங்க ஹை பீமில் வருவாங்க. ஸோ நம்ம பைக்கில் போகிறவங்களாலும் சரி, இல்லை காரில் போகிறவங்களாலும் சரி, நமக்கு ஒரு விதமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும். ஏன்னாக்கா ஹை பீமில் வரப்போ நமக்கு நம்ம போகிற லைனோட ரோடே தெரியாது. இப்போ இந்த மாதிரி டிவைடர் இருந்தாலுமே பார்த்திங்கனாக்கா ஹை பீமில் அவங்க வரப்போ நமக்கு டிரைவிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா சிட்டிக்குள்ளே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஓட்டலாம். ஏன்னா ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் அந்த ஹை பீமோட பிரைட் கொஞ்சம் கம்மியாக வரனால நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது. வாய்ஸ் கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். கேட்கலன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி நைட் ட்ரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ ஸ்ட்ரீட் லைட் இருந்துச்சுனாக்கா பிரச்சனை இல்லை. பட் சப்போஸ் ஸ்ட்ரீட் லைட் இல்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நமக்கு ஹை பீமு எந்த இடத்துல இருந்தால் இப்போ ஆப்போசிட்டில் வருது அப்படின்னாக்கா, இப்போ அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா லோ பீமில் தான் வராங்க. ஸோ அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ சிட்டியை தாண்டிட்டோம் அப்படின்னாக்கா ஹை பீமில் வரப்போ நமக்கு பயங்கரமாக கண்ணை கூசும். நமக்கு ரோடு மறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம ரெண்டு விஷயமா மூலியமாக நம்ம அதை வந்து தவிர்த்துக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஹை பீமில் வரப்போ கரெக்டாக எந்த இடத்துலேருந்து லைட்டு வருதோ அந்த இடத்துல நம்ம கரெக்டாக கையை எப்படி வச்சு அந்த ஹை பீமை பார்த்த மாதிரியே நம்ம மறைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நம்ம ரோடு கிளியராக தெரியும், போய்க்கலாம். ரெண்டாவது, நம்மளால் அந்த இடத்துலேருந்து பைக்லேருந்து கையை எடுக்க முடியலை, ஆனால் ஓட்டி தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, லைட்டாக அப்படியே இந்த லெஃப்ட் பக்கெட்டு திரும்பி இப்படி பாருங்கள். திரும்பிட்டு நம்மளோட கண் பார்வை மட்டும் ரோட்டில் இருக்கிற மாதிரியும், அதாவது ரோட்டை பார்த்து இருக்கிற மாதிரியும், நம்மளோட தலை இப்படி இந்த மாதிரி திரும்பி இருக்கிற டைரெக்ஷன்லையும் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பார்த்து ஓட்டினீங்கன்னாக்கா ஓரளவு ரோடு உங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறியா அப்படின்னாக்கா, இல்லைங்க, நீங்கள் சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? பெட்ரு நீங்கள் வந்து கை இப்படி அந்த ஹை பீமை பார்த்த மாதிரி இப்படி மறைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஹை பீம் லைட்டு தெரியாது. இல்லை அப்படின்னாக்கா கை எடுக்க முடியலனாக்கா இப்படி தலையை லைட்டாக திருப்பிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த ஹை பீமோட லைட்டு வெளிச்சம் மறைகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இது ரெண்டுமே உங்களால் பண்ண முடியல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு வண்டியை ஸ்லோ பண்ணிடுங்க. ரோட்டு ஓரமாக நிப்பாட்டி, அதாவது ரோட்டு ஓரமாக போயிட்டு வண்டியை ஸ்லோ பண்ணிடுங்க, சரிங்களா? அதுதான். ஏன்னா நம்ம போயிட்டே வந்து வச்சுக்கோங்களேன், ஃபீல்டில் திடீர்னு இருட்டிலேருந்து ஏதாவது நாய் குறுக்க வரலாம், இல்லை ஒரு பள்ளம் இருக்கலாம். ஸோ அதில் நம்ம விழுவுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே, சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல சிட்டி முடிய போது அவுட்ரு ரோட்டில், அதாவது ஹைவேல நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா தெரியும் ரோடு கிளியரு. இப்போ சிட்டிக்குள்ளே நம்ம இருக்கிறோம், அதனால் லோ பீமில் இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி லைட்டில் நேரத்தில் வந்து நம்ம ஹை பீம் மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு விசிபிலிட்டி ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி விசிபிலிட்டி தெரிகிற மாதிரி மாற்றிக்கோங்க. இன்னொரு ட்ரிக்ஸ் என்னன்னாக்கா, இப்போ ஹை பீமில் ரோட்டில் வரோம் அப்படின்னாக்கா, இப்போ எனக்கு முன்னாடி ஒரு லாரி போகுது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கரெக்டாக அந்த லாரி க்ளோஸராக போயிருங்க. இங்கே போய் காட்டுறேன். இந்த மாதிரி லாரி க்ளோஸராக போயிட்டு இந்த டிஸ்டன்ஸ்லேயே வண்டி ஓட்டுங்க. இந்த டிஸ்டன்ஸ்லேயே வண்டி ஓட்டினீங்கன்னாக்கா ஆப்போசிட்டில் வர வண்டியோட லைட் வெளிச்சத்தை வந்து இந்த வண்டி மறைச்சிரும். ஸோ அப்போ நமக்கு ரோடு ஓரளவு கிளியராக தெரியும். பெரும்பாலும் நானும் அப்படி தான் பண்ணுவேன், சரிங்களா? பஸ்ஸுக்கு போவோம். இப்போ நான் வரது பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு ஒரு 11:30 மணி. அதனால் அதிகமாக வண்டிங்க இல்லாதனால எதுவும் சரியாக கேப்சர் பண்ண முடியலை. இதுவே நீங்கள் ஹைவேல ஏறிட்டீங்க அப்படின்னாலுமே ஆப்போசிட் ரோட்டில் இருந்து வர வண்டி வந்து பார்த்திங்கனாக்கா ஹைவேவில் வரும். ஆனால் அதை தடுக்க தானே நம்ம கவர்மெண்ட் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ரோட்லலாம் பார்த்துருப்பீங்க, 2 ரோட்டுக்கும் நடுவில் சென்ட்ரல் மீடியேட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா செடியெல்லாம் நட்டு வச்சுருப்பாங்க. அந்த செடி எதுக்காக நட்டு வச்சுருக்காங்கன்னா இந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்காக தான். அதாவது ஆப்போசிட்டில் இருந்து ஹை பீமில் வரவனோட வெளிச்சம் வந்து எதிர் திசையில் வரவனோட பார்வையை மறைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அந்த செடி நட்டு வச்சது. அதனால் நீங்கள் அந்த ஹைவேல உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. மோஸ்ட்லி சிட்டியில் இந்த மாதிரி போகிறப்போ உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அப்போதைக்கு நீங்கள் நான் சொன்ன ஐடியாவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாக்கா
ஓரளவு அந்த ஹை பீம் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். சரிங்களா? எப்போ வண்டி ஓட்டினாலும் மறக்காமல் தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று நடந்தால் கூட நம்ம உசுரை காப்பாற்ற போகிறது நம்ம ஹெல்மெட் தான். எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, நல்லா அப்பா டக்கரு அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே ரோட்டுக்கு அது தெரியாது. சரிங்களா? கீழே விழுந்தால் அடிப்பட தான் செய்யும். இப்படி நீங்கள் நினைக்கலாம், நான் ஏன்டா இந்த ஓரத்துலேயே போகிறேன்னு, ஏன்னா அந்த பக்கம் ரோடு சரியில்லை, அதனால் இந்த ஓரத்துலேயே போயிட்டுருக்கேன். ஹைவேவும் வந்துருச்சுங்க. இப்போ ஹைவேல ஏறினோடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், ஆப்போசிட்டில் வர வண்டியோட வெளிச்சம் நமக்கு வந்து அவ்வளோக்கு தெரியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்கனாக்கா, அந்த நடுவில் செடி வளர்த்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான். அது ஓரளவு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறனால கரெக்டாக அந்த வண்டியோட வெளிச்சத்தை வந்து அதை நமக்கு மறைச்சி கொடுத்துரும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி செடி வளர்த்துருக்கனால நமக்கு அந்த லைட்டோட வெளிச்சத்தை ஓரளவு அது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அப்படி கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறதுனால அங்கே பார்த்தீங்க, இப்போ ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது, நமக்கு அந்த வெளிச்சம் அவ்வளோக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணலை. ஸோ எப்போதுமே இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஹைபீம் பிரச்சனை வந்தால் மூணு இதை ஃபாலோ பண்ணிக்காங்க. ஒன்று கை வச்சு மறைச்சிக்கிறது, ரெண்டாவது ரோட்டில் இப்படி சைடில் திரும்பி பார்த்துக்கிறது, மூணாவது ஏதாவது பெரிய வண்டி வந்துச்சுனாக்கா அந்த வண்டிக்கு பின்னாடி கொஞ்சம் ஸ்லோ மோஷனில், அதாவது கொஞ்சம் ஸ்லோவில் அந்த லைட்டெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஓட்டுங்க. எதுவுமே முடியலப்பா, என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப சிம்பிள், வண்டியை ஓரமாக சைடு கட்டிடுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம உயிர் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நமக்கு தெரியல அப்படின்னாலும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். நான் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்ம கஷ்டம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் தொடர்ந்து கொடுத்து ஒரு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி தொடர்ந்து ஆதரவு பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொரு ஒரு வாரத்தில் பங்களாதேஷ் கிளம்புற பிளான் இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் தயவு செஞ்சு நம்ம வீடியோக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.